வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ் மெட்ரோ டெல்லியில் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இதில் இந்த மெட்ரோ ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் நிற்கக்கூடாதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயினில் நிற்கிறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. மேலே அந்த ஹேங் பண்ணி நம்ம பிடிச்சிட்டு போவோம் இல்லையா, அது மாதிரி எந்த ஆப்ஷனும் கிடையாது. இந்த மெட்ரோ ட்ரெயினில் போனால் கண்டிப்பாக உட்காந்து தான் போகணும். அது மாதிரி சைடில் கூட உட்கார ஆப்ஷன் கிடையாது. நம்ம பஸ்ஸில் இல்லை ஃப்ளைட்டில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்க்க ஃப்ளைட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ட்ரெயினில் நம்ம உட்காந்து மட்டும் தான் போக முடியும், நின்று போக முடியாது, நிற்கிறதுக்கான ஆப்ஷன் கிடையாது. இந்த ட்ரெயின் வந்து அந்த மெட்ரோவோட நார்மல் மெட்ரோவோட இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போகும் உங்களுக்கு. ஸோ அதாவது இந்த நின்று போகிற ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு, கண்டிப்பாக உட்காந்து தான் போகணும் உங்களுக்கு. ஸோ மற்ற மெட்ரோவோட இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து உங்களுக்கு காஸ்ட் தான் உங்களுக்கு. ஸோ இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு போயிடும். நியூ டெல்லியிலேருந்து ஏர்போர்ட் போட்டுருவாங்க, கண்டிப்பாக இந்த மெட்ரோவில் தான் உங்களுக்கு போகணும் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக மெட்ரோவில் ஸ்டேஷன் டு ஸ்டேஷன் தான் ஸ்டாப் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேஷன் எவ்வளோ தூரம் போதும் அது கூட ஆட்டோமேட்டிக்காக வெளியில் காமிக்கும் உங்களுக்கு. ஸோ இதை நம்ம வந்து மெட்ரோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிட்டு நினைக்க மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.